Hello guys, welcome to Doros Corner. இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த மாதிரியான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அண்ட் ஏரியா டிஃப்ரெண்ட். பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் இருக்கேன் அண்ட் அதுக்கான ரீசனை பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிளைமேட் செம்மையாக இருக்குது. கிளைமேட் உங்களுக்கு காமிச்சிடுறாங்க. நம்ம வந்த நேரமாக என்னன்னு தெரியல, பட் ஆனால் பார்த்தீங்கன்னா மழை சரியான மழை இருட்டிகிட்டு இருக்குது அண்ட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். செம்மையாக இருக்குல்ல, சுற்றி பில்டிங்ஸாக இருந்தாலும் ஆனால் பார்த்தீங்கன்னா திட்டா ஒரு வயல்வெளி பார்க்கறதுக்கே சும்மா ஆசமாக இருக்குது. ஓகே, அதான் உங்ககிட்ட காமிக்கலாமேன்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேலே கிளைமேட் சூப்பராக இருக்குதுன்னு ஷூட் பண்ணாந்தேன். சரி, ஓகே, இப்போ நம்ம பேச வந்த டாப்பிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறோன்னா பேடிஎம்னு எடுத்தோடனே நமக்கு எல்லாத்தையும் ஞாபகம் வருது ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2017 பார்த்தீங்கன்னா 100 மில்லியன் டவுன்லோட்ஸ் வந்து கடந்த முதல்ல ஆப்ன்ற பேர்லாம் வாங்கிருச்சு. அது மாதிரி பயங்கரமான சரித்திரத்தெல்லாம் படிச்சிருக்கு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ பை ஸ்லோ ப்ராசஸாக தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேடிஎம் வந்து இந்த டிடிஹெச் ரீசார்ஜ் ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வச்சு ஆக்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசார்ஜ் மொபைல் ரீசார்ஜ் ஸோ இந்த மாதிரிலாம் அது கொண்டு வராங்க. ஸோ அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த ஆன்லைன் இதுக்கு அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் இந்த கூகுள் பே பேம் இந்த மாதிரியான இது விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா பேடிஎம் ஸோ அந்த மாதிரியான ஒரு இதில் இருந்து அண்ட் இப்படியெல்லாம் ஒரு நல்ல ரீச்சில் போய்ட்டு இருக்கிறோம் தான் பார்த்திங்கன்னா கேமிங்லேயே ஒரு அவங்களோட காலை வச்சாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயின்லி இப்போ இந்த பெட்டிங் கேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பே பண்ணி இது பண்ணுற கேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம் மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து பே பண்ணி விளாட்ற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து இனிஷியல் அமௌண்ட் பே பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா பேடிஎம்மில் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அக்ரிமெண்ட்ஸ் போட்டு ஸோ பேடிஎம் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்து அப்படியே உலா வந்துட்டு இருந்தது. பட் ஆனால் அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனம் வந்து அதாவது பேடிஎம்க்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கேம்பிளிங் விஷயத்துலாம் வந்து இவங்க வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஐ மீன் கேம்பிளிங் சைட்ஸ்க்குலாம் வந்து இவங்க துணை போகிறாங்க. ஸோ அந்த மணி டிரான்சாக்ஷன் ஸோ அதான் அந்த கேம்ஸ்க்கு ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூகுளோட பாலிசிஸ்க்கு அகேன்ஸ்டாக இருக்குது, வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை வந்து நாங்கள் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பட் ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கண்டுக்கல. ஸோ வந்து இந்த இது வந்து நாங்கள் ப்ளே ஸ்டோர் விட்டு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கூகுள் வந்து இன்றைக்கி பகிரங்கமாக வந்து சொல்லிவிட்டு அண்ட் பார்த்திங்கன்னா கூகுள்லேருந்து எடுத்துட்டாங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு செக் பண்ணனா போய் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு பேடிஎம் போடுங்க. பட் பேடிஎம் அந்த ஆப் மட்டும் தான் வராது. மீதியெல்லாம் அந்த பேடிஎம் மால், பேடிஎம் டிரான்சாக்ஷன் ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வேரியஸ் அது ரிலேட்டடான ஒரு விஷயம்லாம் வரும். பட் ஆனால் பேடிஎம் மட்டும் மெயின் அந்த இது மட்டும் பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. அண்ட் பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து ஆப்பிள்லேயே வந்து எடுக்க போதான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் மட்டும் தான் எடுத்துருக்காங்க. ஆப் ஸ்டோரில் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஸோ இந்த ஒரு காரணத்தை தான் முன் வச்சு இந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டுருக்காங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட்ஸ்லாம் வந்து பேடிஎம் ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பாக தான் இருந்தது. பட் ஆனால் இவங்க கேமில் கால் வச்சு சுற்றி இவங்களோட அந்த இது வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கம்பெனியாக இருந்தாலும் இவங்க சுற்றி இந்த கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக இறங்குறதுனால வந்து இந்த எம்பிஎல் ஸோ இந்த மாதிரிலாம் எல்லா ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம் வந்து இந்த மாதிரி பேடிஎம்மில் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் போய்ட்டு இது வந்து ரொம்பவே இதுவாகுது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ப்ராப்பர் இந்த ரிப்போர்ட்டை வந்து கூகுள் நிறுவனம் வந்து கேட்குது. ஸோ அப்படி கேட்டால் ஏதாவது இது வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்கிட்ட ஏதாவது சொல்லணுன்னு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.